फ्रेंड्स वेलकम टू दिंदुकल श्री फैशन इनको न्यू टॉप कलेक्शन पाकपर इनको कलेक्शन पाती सैरोपन टॉप अम्बरला टॉप अदोड़ा कलेक्शन रेंज पाती 4,000 rupees सैरोपन अम्बरला रेमे ओर रेट सैरोपन सैज पाती एक्सएल डबल एक्सएल अरे अम्बरला सैज एम एल एक्सएल डबल एक्सएल नालू सैज कलेक्शन पाकल अदा नम्बर चेनल सब्सक्राइब पड़ा मरकाम सब्सक्राइब पड़ेंगे अब नम्बर वीडियो उ नोटिफिकेशन वो वाँ कलेक्शन पाकल तो फर्स्ट अम्बरला टॉप कलेक्शन पाको इतना और येलो वित् ब्लैक कॉम्बिनेशन फुल अंड फुल नेक पाती राउंड नेक इतमी वी कटिंग चिना चिना बटन को किप कट पाती नॉट कट ड्रॉप वो स्लीवे 3/4 स्लीव इफ साइज पाती एम टू डबल एक्सएल सिंगल कलर पाती ग्रे वित् वाइट कॉम्बिनेशन वो इतमें नेक फे पैटर स्लीवे उ 3/4 स्लीव फे वैट प्रिंटर वर्क इतमें सईज वो एम टू डबल एक्सएल वाला कलर्स पाती ग्रे कलर लाइट पिंक स्काई ब्लू इत नू कलर्स अवेलेबल इत पाती पर्पल कलर फुल अंड फुल सैंडल कलर कॉम्बिनेशन उ प्रिंटर वर्क अब स्लीवे 3/4 स्लीव इमें सईज वो एम टू डबल एक्सएल वे पर्पल कलर पाता पिंक रे कलर्स रे कलर्समें सईज वो एम टू डबल एक्सएल वेलबिल डार्क पिंक ब्लैक कॉम्बिनेशन प्रिंटर वर्क को स्लीवे उ 3/4 स्लीव ना लांगा ना काम के वो डबल एक्सएल सईस 44 इंच वो चेस्ट सईस इलामें सईस वो एम टू डबल एक्सएल वाद पाती आनियन पिंक कलर मारे अगर ब्लैक कलर फुल अंड फुल प्रिंट वर्क ना नीटा इतमें सईज वो एम टू डबल एक्सएल सईस इतमें स्लीव 3/4 स्लीव पाती पिंक वैट अंड ब्लैक कॉम्बिनेशन ना नीटा वो प्रिंटर वर्क लास्ट टाइम ब्लैक कलर टाइम पिंक कलर इतमें स्लीव 3/4 स्लीव इलामें सईज वो एम टू डबल एक्सएल वे पाती पीकॉक ब्लू कॉम्बिनेशन गोल्डन कलर अंड वाइट कॉम्बिनेशन फुल अंड फुल प्रिंटर वर्क ना नीटा पांगा सैंडल कलर लेगिंग मैच पड़ी पड़ेप नल्को इलामें सईज वो एम टू डबल एक्सएल वे कलर्स पाती पीकॉक ब्लू लाइट ग्रे स्काई ब्लू पिंक नालु कलर्स में एम टू डबल एक्सएल वे अवेलेबल पाती पिंक कलर लाइटा अंत सैंडल अंत मेरून कॉम्बिनेशन उपांग ना नीटा सैंडल कलर लेगिंग मैच पड़ी पट्टी ना नीटा सिंपला नेकुमें वी कटिंग स्लीव 3/4 स्लीव इलामें सईज वो एम टू डबल एक्सएल इतमें पिंक वित् सैंडल कॉम्बिनेशन फुल अंड फुल प्रिंटर अंत प्रिंट वो नहीं मिशिन वाश् पड़ा हैंड वाश् पड़ेंगे प्रिंट पोगा नल्को इतमें सईज वो एम टू डबल एक्सएल वे पर्पल कलर ना सैंडल कलर प्रिंटर वर्क ना नीटा अंत पर्पल कलर में चिना चिना वर्क्स मारे को ना नीटा स्लीवे 3/4 स्लीव इतमें सईज पाती एम टू डबल एक्सएल अवेलेबल पाती ब्लैक कलर ब्लैक ना फुल अंड फुल गोल्डन कलर प्रिंटर वर्क अंद पिंक कलर कॉम्बिनेशन गोल्डन अंड पिंक कॉम्बिनेशन प्रिंटर वर्क इतने स्लीव 3/4 स्लीव किपे नार्थ मारे को नहीं अड्जस्ट पाक इतमें सईज वो एम टू डबल एक्सएल अवेलेबल सर पाती पिस्ता ग्रीन और ब्लैक कलर कॉम्बिनेशन फा ब्लैक कलर चिना चिना सैंडल डार्स वर्क मारे को इतमें नेक वी कटिंग
வீக்கத்திங் வந்துடும். இதுவுமே லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த டைம் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதுவுமே ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவு, சைஸ் வந்து M2XXL வரைக்கும் இருக்குது. இதுவுமே ப்ளூ கலரில் ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன். இதில் இதுக்கு முன்னாடி பிங்க் கலர் காமிச்சிருப்போம், இப்போ ப்ளூ. இந்த ரெண்டு கலர்ஸுமே M2XXL வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம டார்க் ப்ளூவில் சாண்டல் வந்து பிங்க் காம்பினேஷனில் பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, நல்லா நீட்டாக இருக்கும். அதேமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு பெரிய பார்டரே கொடுத்துருக்காங்க. இதுக்கெலாம் நீங்கள் சாண்டல் இல்லைனா பிங்க் கலர் லெகின் மேட்ச் பண்ணி போடுறப்ப நல்லா நீட்டாக இருக்கும். இதுவுமே சைஸ் வந்து M2XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூவில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த சாண்டலில் பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாகவே அந்த பிரிண்டர் ஒர்க் தான் வரும். ஸ்லீவ்மே 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ்மே உங்களுக்கு அந்த பிரிண்டர் ஒர்க் வந்துடும். இதுலேயுமே சைஸ் M2XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வீடியோக்காக நம்ம இந்த கொஞ்சம் பீஸ் பார்த்துருக்கோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அம்பல்லா தப்புறா, நீங்கள் நேராக வந்து கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா என்ன சைஸுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் பிக்சர் சென்ட் பண்ணிடுவோம், அதுலேருந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ அம்பல்லா டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். வீடியோ லென்த்தாக போகிறதுனால உங்களுக்கு ஒரு 10 பீஸ் காமிச்சிருக்கேன். இதுலேயுமே நம்மகிட்ட சைஸ் M2XXL வரைக்குமே சைஸு பீஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க என்ன சைஸ் வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் பிக்சர் சென்ட் பண்ணிடுவோம், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு சைட் ஓப்பன் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ்எல் டாப் பார்க்கலாம். இது பாருங்கள், எக்ஸ்எல் சைஸு நல்ல ஒரு பிங்க் கலரில் ஒரு கோல்டன் கலரில் நல்லா ஒரு ஜரிவர் கொடுத்துருக்காங்க. நெக்கில் மட்டும் உங்களுக்கு வந்துடும், ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். இது கிளாத்துமே பார்த்தீங்கன்னா ரயான் கிளாத்து, ஸ்லீவ் 3/4 ஸ்லீவு, ஸ்லீவுக்குமே அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து உங்களுக்கு பார்டராக வந்துடும். சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸு 42 இன்ச் வரும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் ஒன்று, டார்க் ப்ளூ, ரெட் கலர் அந்த ராமர் கிரீன், இந்த 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் நல்லா எம்ப்ராய்டர் இருக்கிறான். ஒரு மாதிரி ஏலக்காய் க்ரீன் வந்து ஆரஞ்சு காம்பினேஷன்லாம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நெக்கில் வந்து எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. நெக்குமே உங்களுக்கு ரவுண்ட் நெக் வந்துடும். உங்களுக்கு டாப் ஃபுல்லாக சின்ன சின்னதாக அந்த க்ரீன் காம்பினேஷன்லாம் ஃப்ளார் டிசைன்ஸ் கொடுத்து, கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து உங்களுக்கு கீழே பார்டர் வந்துடும். ஸ்லீவ்மே 3/4 ஸ்லீவு, ஸ்லீவுக்குமே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று, லைட் மஸ்டர்ட் எல்லோ அண்ட் லைட் பிங்க் கிரே கலர், இந்த 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சரி பார்த்தீங்கன்னா அது பாத்தர் க்ரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜமிக்கி ஒர்க்குறா, நல்லா கிராண்டாக இருப்பாருங்க. நெக்கு ஃபுல்லாகவே நம்ம ஜமிக்கி ஒர்க் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக ஜமிக்கி ஒர்க்ஸ் கொடுத்து, ரெண்டு சைடும் கீழேயுமே உங்களுக்கு அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து உங்களுக்கு பாரராக வந்துடும். ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஸ்லீவு, ஸ்லீவுக்குமே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது கிளாத் பார்த்தீங்கன்னா டூத்தன் கிளாத்து, நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இதுலேயுமே சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பாட்டர் க்ரீன் ஒன்று, பேரட் க்ரீன், க்ரே கலர், பர்பிள் கலர், இந்த 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேரட் க்ரீன் பேரட் க்ரீன் கலரில் க்ரே கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஒரு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா நீட்டாக இருப்பாருங்க. நெக்குமே உங்களுக்கு ரவுண்ட் நெக் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பட்டன்ஸ் கொடுத்து, உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ரே கலர் காம்பினேஷனில் சின்னதாக ஃப்ளார் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவு, ஸ்லீவுக்குமே உங்களுக்கு அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து ஸ்லீவுமே பார்டராக வந்திருக்கும். இதுவுமே சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸு. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் ஒன்று, லைட் ப்ளூ அண்ட் லைட் பிங்க், இந்த 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தர் க்ரீன் கலரில் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே ஒரு த்ரெட் ஒர்க்குறான், ஒயிட் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணி நல்லா நெக்கு ஃபுல்லாகவே வந்துடும். உங்களுக்கு ஃபுல்லாகவே சின்ன சின்ன த்ரெட் ஒர்க் கொடுத்து, உங்களுக்கு கீழே பார் இல்லாமல் இந்த ரெண்டு சைடுமே த்ரெட் ஒர்க் ஒயிட் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு. இது கிளாத் வந்து ரயான் கிளாத்து. இதுவுமே சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர், ரெட் கலர், ப்ளூ, பிங்க், இந்த 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இதுமே ரயான் கிளாத்து தான். ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் சென்டரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்திருக்கும். அந்த எல்லோ காம்பினேஷன்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் எல்லோ அந்த க்ரீன் காம்பினேஷனில் நல்லா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வரும். இல்லையுமே சைஸ் வந்து எக்ஸல் சைஸு. கலர்ஸ் வந்து இந்த எல்லோ கலர் ஒன்று, சாக்லேட் கலர், பிஸ்டா க்ரீன் அண்டு பிங்க், இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்தமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லைட் சாக்லேட் கலர் மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் அண்டு எல்லோ க்ரீன் காம்பினேஷன்லாம் எம்ப்ராய்டரி ஒர்க் கண்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுதான் ரெண்டு சைடுமே இந்த சின்ன சின்ன ஜமிக்கி ஒர்க் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு. இதுவுமே கிளாத் வந்து ரயான் கிளாத்து. சைஸ் வந்து எக்ஸல் சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லைட் சாக்லேட் கலர், பிங்க், லைட் க்ரீன் அண்டு எல்லோ, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில், இதுவுமே நல்லா நீட்டாக இருக்கு பாருங்கள். அந்த பிங்க் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்து, இந்த மாதிரி சின்னதாக ப்ளூ கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்து நல்லா நீட்டாக இருக்குது. ப்ளூ கலர் பட்டியாலாம் அந்த மாதிரி மேட்ச் பண்ணி போடுறப்ப நல்லா நீட்டாக இருக்கும். ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ் ப்ளைனாக வந்துடும். உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இதுவுமே கிளாத் வந்து ரயான் கிளாத்து. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. கலர்ஸ் வந்து இந்த பிங்க் கலர் ஒன்று, லைட் சாக்லேட் கலர், பிஸ்டா க்ரீன், எல்லோ, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா டார்க் ராணி பிங்க் கலரில் நல்லா நெக்கிக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டனில் ஜரி ஒர்க் கொடுத்து நல்லா நீட்டாக இருப்பாங்க. ரவுண்ட் நெக் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே அந்த பிங்கில் த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டனில் ஜரி ஒர்க் கொடுத்து ஒரு ஃப்ளார் டிசைன்ஸ் மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து 2/3 கிளாத் வரும். ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவு. ஸ்லீவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் கலரில் பைப்பிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லையுமே சைஸ் வந்து டபுள் எக்ஸல் சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க், க்ரே, க்ரீன், ப்ளூ, இந்த நாலு கலர்ஸ் இருக்குது. இப்போ எக்ஸல் டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்தா இப்போ டபுள் எக்ஸல் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ மாதிரி கனகாமர கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் கலரில் ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. மாங்காய் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்து நல்லா நீட்டாக இருக்குது. நெக்கிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பட்டன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவு. ஸ்லீவுக்குமே உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கில் ஸ்ட்ரைட்ஸ் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே இது சைஸ் வந்து டபுள் எக்ஸல் சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கனகாமர கலர் ஒன்று, லைட் சாக்லேட் கலர் அண்ட் எல்லோ, லைட் ராமர் க்ரீன் கலர், இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் நல்லா நெக்கிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கிறாக ஒயிட் வித் ராமர் க்ரீன் காம்பினேஷனாக த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ப்ளெயின் வந்து கீழே டாப்பில் வந்து பார்டர் வந்துடும். அதே மாதிரி ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா நெக்லேக்கு டிசைன் வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். இது கிளாத் பார்த்தீங்கன்னா ரேயான் கிளாத்து. சைஸ் டபுள் எக்ஸல் சைஸு, 44 இன்ச் வரும். கலர்ஸ் வந்து இந்த மெரூன் கலர் வந்து பிங்க், ராமர் க்ரீன், ப்ளூ, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் அந்த எல்லோ கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்து ஒரு மாதிரி பிங்க் அந்த க்ரீன் காம்பினேஷனில் ஒரு ஃப்ளார் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. உங்களுக்கு டாஃபுல்லாகவே அந்த எல்லோலே த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கீழே பார்டர் இல்லாமல் இந்த ரெண்டு சைடும் அந்த நெக்கில் இருக்க டிசைன்ஸ் வந்து பார்டராக வந்துடும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு. ஸ்லீவுமே உங்களுக்கு அந்த நெக்கில் இருக்க டிசைன் பார்டராக கொடுத்துருப்பாங்க. இதிலே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் ஒன்று, க்ரே கலர், ப்ளூ, பிங்க், இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில், இதுவுமே உங்களுக்கு கோல்டன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிவோ கண் சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் கொடுத்து ஃபுல்லாகவே இந்த கோல்டன் கலரில் ப்ரிண்டர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரிண்ட் ஆயில் ப்ரிண்ட்டு போகாது. அதே மாதிரி கீழே பார்டர் வந்து உங்களுக்கு அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து கீழே பார்டர் வந்துடும். ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவு. ஸ்லீவில் வந்து அந்த ப்ரிண்டர் டிசைன் மட்டும் வரும். இதுவுமே சைஸ் டபுள் எக்ஸல். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் ஒன்று, க்ரே கலர், க்ரீன், ப்ளூ, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இது வந்து எக்ஸல்லையும் பார்த்துருப்போம், டபுள் எக்ஸல் ரெண்டுலேயுமே இருக்குது. இதுவுமே அதே மாதிரி தான் அந்த எல்லோ காம்பினேஷன்லேயும் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்து இந்த சென்டரில் மட்டும் இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா ரயான் கிளாத்து. ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ் தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுலேயுமே இந்த பீஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் ஒன்று, பிஸ்டா க்ரீன்,
பிங்க் அண்ட் லைட் சாக்லேட் கலர், இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலரில் நெக்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைட் சாண்டலில் பைப்பிங் டிசைன்ஸ் கொடுத்து லைட் சாண்டலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த சாண்டலில் பிரிண்டர் ஒர்க் வந்துடும். அதே மாதிரி ரெண்டு சைடுமே அந்த சாண்டலில் பைப்பிங் டிசைன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்மே பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ்மே உங்களுக்கு அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து ஸ்லீவ் பாரராக வந்துடும். இதுமே சைஸ் XXL சைஸு. கலர்ஸ் வந்து இந்த க்ரீன் கலர் ஒன்று, கிரே கலர், பர்பிள், ப்ளூ, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் இதுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டர் ஒர்க்குலாம் நல்லா நீட்டாக இருப்பாங்க. அந்த பிங்க் காம்பினேஷனில் எம்ப்ராய்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே அந்த பிங்க் காம்பினேஷனில் எம்ப்ராய்டர் ஒர்க் கொடுத்து கீழே வந்து அந்த நெக்கில் இருக்க டிசைன் வந்து உங்களுக்கு கீழே பாரராக வந்துடும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ்மே அந்த கீழே இருக்க பாரர் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்மே வந்துடும். இதுவுமே கிளாத் பார்த்தீங்கன்னா 2-2 கிளாத் தான் நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. சைஸ் வந்து XXL சைஸு. கலர்ஸ் வந்து இந்த பிங்க் கலர் ஒன்று, க்ரீன், க்ரே, ராமட் க்ரீன், இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் ஒரு ராமட் க்ரீன் காம்பினேஷனாக ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு அண்ட் சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சாண்டல்லாம் பிரிண்ட் கொடுத்து கீழே வந்து நெக்லாக இருக்க டிசைன் உங்களுக்கு பார்டராக வந்துடும். ஸ்லீவ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ்லேயுமே அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. மீதி எல்லாத்துலேயுமே பேக் சைடு வந்து ப்ளைனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு ராமட் க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷன் நல்லா ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து பேக் சைடு. உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி வந்துடும். இப்போ ராமட் க்ரீன் லெகின் மேட்ச் பண்ணி போடுறப்ப நல்லாயிருக்கும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் ஒன்று, க்ரீன் கலர், பிங்க், டார்க் க்ரே, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷனில் வந்துடும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு வந்து சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே அந்த சாண்டல் கலரில் பிரிண்டர் ஒர்க் வந்துடும். ஸ்லீவ்மே பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ்மே நெக்கில் இருக்க டிசைன் வந்து உங்களுக்கு பார்டராக வந்துடும். இதுமே சைஸ் வந்து XXL சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஒன்று, டார்க் க்ரீன், பர்பிள், க்ரே, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பேரல் க்ரீன் கலரில் ரெட் வித் ப்ளூ காம்பினேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. அது மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன மிரர் ஒர்க் அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்மே பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ் வந்து உங்களுக்கு பெல்ட் ஸ்லீவாக வந்துடும், ப்ளைனாக இருக்கும். இதுவுமே சைஸ் வந்து XXL சைஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ஒன்று, லைட் பிங்க் அண்ட் லைட் ப்ளூ கலர், இந்த மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சாக்லேட் கலரில் நல்லா ஒரு நெக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்காக நல்லா ஒரு கோல்டன் கலரில் ஜரி ஒர்க் பண்ணி சின்ன சின்னதாக ஜம்கி டிசைன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே ப்ளைனாக வந்து அதே மாதிரி கீழே பாரர்லேயே அந்த கோல்டன் கலரில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்மே 3/4 ஸ்லீவு, ஸ்லீவ் ப்ளைனாக வந்துடும். சில கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த லைட் சாக்லேட் கலர் அண்ட் பிங்க் கலர், லைட் க்ரீன் அண்ட் மஸ்டர்ட் எல்லோ, இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது XXL சைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். இது ஃபுல்லாகவே 4 top 1000 ரூபா, அம்பர்லா டாப்பும் 4 top 1000 ரூபா கொடுக்குறோம். இது ஆரி ஆஃபரில் தான். அம்பர்லா டாப் வந்து ஆரி ஆஃபர் வரைக்கும் 4 top 1000 ரூபா. லாஸ்ட் வீடியோக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நிறையா பேர் ஆன்லைன்லேயுமே ஆர்டர் பண்ணீங்க, அதே மாதிரி இருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.